இப்போ தான் டோல் பண்ணுறதுக்கு வண்டி வந்திருக்கு. நைட் 2:30 ஆச்சு. இந்த வண்டி வந்து இப்போ டோல் பண்ணி தேராதூன் எடுத்துகிட்டு போடுவாங்க அங்கே ராயல் என்ஃபீல்ட் ஷோரூமுக்கு. நாளைக்கு மார்னிங் நம்ம அங்கே போகிறோம். போய் வண்டி செக் பண்ண தேராதூன் போயிட்டுருக்கோம் வண்டி எடுக்கிறதுக்கு. பாருங்கள் என்ன கொடுமையில் ஓட்டிகிட்ருக்கோம். 2 பேருமே ஒரே வண்டியில் போகிறது ரொம்ப கஷ்டம். அது லக்கேஜு எல்லாமே இருக்குது. சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நடிச்சிட்டே போகிறோம். எவ்வளோ வழி வந்தாலும் தாங்கும். வண்டி ரெடி ஆகிருக்குன்னு மெசேஜ் வந்துருச்சு. ஸோ போனோன்னா வண்டி கிடச்சிதுன்னா நம்ம அடுத்த டெஸ்டினேஷன் என்னென்னு ஒன்றும் டிசைட் பண்ணல. மோஸ்ட்லி தேராதூனாக இருக்கும். தேராதூனில் போய் நம்ம ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தென் வில் டிசைட். டோட்டலாக நாங்கள் ஸ்டே பண்ண இடத்துலேருந்து தேராதூன் இந்த பைக் சர்வீஸ் சென்டருக்கு பார்த்தீங்கன்னா 100 கிலோமீட்டர்ஸ், 106 கிலோமீட்டர்ஸ். ஸோ வி ஆர் ஆன் த வே. அங்கே போயிட்டு பார்க்கலாம் என் பைக் என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு. ஹாய், குட் மார்னிங், வெல்கம் பேக். நிறைய நடந்துருச்சு லாஸ்ட் 2 days. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேட் என்னென்னு மறந்துடுச்சு. அந்த அளவுக்கு சுற்றிட்டு இருக்கிறோம். டுடே இஸ் 13 and 9:16 ஆச்சு. பைக் வந்து ரெடி ஆகிடுச்சு. எஸ்டர்டே லேட் நைட் நாங்கள் இங்கேருந்து ஒரு மார்க்கெட்டில் அவங்க டெல்லியிலேருந்து அந்த பைக் ரெண்டல் கம்பெனி வந்து அனுப்பிச்சுட்டாங்க. வந்து அப்புறம் எடுத்துகிட்டு வந்து ராயல் என்ஃபீல்ட் ஷோரூமில் ரிக்வெஸ்ட் பண்ணி ஒரு மெக்கானிக் மட்டும் வெயிட் பண்ண சொல்லி அவர் மூலிமா மாற்றிட்டோம். பைக் ரெடியாக இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம முசூரி தான் போக போகிறோம். முசூரி வந்து என்ன பிளேஸ் பார்க்க போகிறோன்னு சத்தியமாக தெரியாது. அங்கே போய்ட்டு லோக்கல் கூட கேட்டு அப்படியே பார்க்க போகலான்னு தான் அந்த பிளானில் இருக்கும். ஸோ லெட்ஸ் கோ. அண்ட் ஒரு பைக் தான் எடுக்க போகிறோம். ஏன்னா லக்கேஜ் எல்லாம் இங்கேயே விட்டு போயிட்டோம். ஓயோலேயே நான் வந்து இது நாள் வரைக்கும் ஸ்டே பண்ணல. இது ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஓயோ. அவ்வளோ ரெஸ்பான்சிபிளாக இருக்காங்க பசங்க. இங்கே ஏதாச்சும் கேட்டோம்னா உடனே ஹெல்ப் பண்ணுறாங்க. ரூமும் அதே மாதிரி தான். நாங்கள் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம். பட் இட் இஸ் வெரி நைஸ் ஆக்சுவலி. ரூம் 1000 rupees தான் இந்த ரூம் ரெண்ட்டு. பட் ரியலி ஒர்த் இட். ஏன் கையில் வச்சுருக்கேன்னா ட்ரைபாட் உடஞ்சி போச்சு. ஒரு ட்ரைபாட் வந்து மறந்து வச்சுட்டு வந்துட்டோம். அது ரிஷிகேஷ் அனுப்ப போகிறாங்க. இன்னொரு ட்ரைபாட்டில் வந்து மேலே இருக்கிற மவுண்ட்டு தொலைஞ்சிடுச்சு. பைக்கில் பின்னால் வச்சுருந்தேன், அது தொலைஞ்சிச்சு. ஸோ கை தான் ட்ரைபாட் இப்போதைக்கு. ஓகே, லெட்ஸ் கோ. பார்த்தீங்கன்னா பேகேஜ் எல்லாம் இங்கே வச்சுருக்கோம். பேகு எல்லாமே எங்களோட பேகேஜ் மட்டும் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு 10 பேர் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு இருக்குது. ரைடிங் ஜாக்கெட் எல்லாமே. சமைச்சா போகலாம். இதுதான் பைக்கு நேற்று நைட் ரெடி பண்ணோம். பார்த்தீங்கன்னா 2 பைக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அது பூரா சேராக இருக்கும், இது நீட்டாக இருக்கும். ஏன்னா கம்ப்ளீட்டாக வாட்டர் வாஷ் பண்ணி அந்த பம்ப் மட்டும்தான் மாற்றுச்சு. மற்றபடி சர்வீஸ் அங்கே விட்டுருந்தனால வண்டி நீட்டாக பண்ணிட்டாங்க. ஓகே, லெட்ஸ் கோ டு மிசோரி. நாங்கள் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் வந்திருப்போம். வரும்போதே லைட்டாக வண்டியில் சவுண்டு வந்துட்டு இருந்துச்சு ஃப்ரண்ட்டில். என்னென்னு பார்த்தோம்னா என்னென்னு கண்டுபிடிக்க முடியல. மீன்ஸ் ஃப்ரண்டில் டிஸ்க்லேருந்து வருதா கப்லேருந்து வருதான்னு எதுவும் தெரில. ஸோ ராயல் என்ஃபீல்ட் ஷோரூமே போய் பார்த்துடலாம். பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு 6 கிலோமீட்டர்ஸ்குள்ளே தான் இருக்குது ராயல் என்ஃபீல்ட் ஷோரூம். ஸோ அங்கே போய் பார்த்துட்டு ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ண முடிஞ்சால் இப்போ ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் மறுபடியும் எங்கேயாச்சும் சுற்றி பார்க்குற இடம் பக்கத்தில் இருந்துச்சுன்னா போகலான்னு பிளானு. ஸோ மறுபடியும் இப்போ ராயல் என்ஃபீல்ட் ஷோரூமே ரிட்டர்ன் போக போகிறோம். அங்கே போய்ட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் என்ன ஆச்சுன்னு. इधर फ्रंट से ज़्यादा साउंड हो रहा है. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீடோமீட்டர் கப்பு தான் உடஞ்சிருக்கு. நாங்கள் எடுக்கும்போதே கொஞ்சம் லைட்டாக கிராக் விட்டு வந்துச்சு. இப்போ ஃபுல்லாகவே போயிடுச்சு அந்த கப்பு. அதே தான் கழட்டி பார்த்துட்ருக்கோம். ஸோ குவிக் அப்டேட், ட்ரிப் இஸ் கம்ப்ளீட்லி கேன்சல்ட். எங்களுக்கே செம்ம கடுப்பாயிடுச்சு. 2 நாளாக அந்த பைக்கோட சுற்றி 3 நாள் வேஸ்ட்டாக போச்சு. அதனால் we decided to go back home. இதுக்கப்புறம் எங்கேயும் பார்க்க முடியாது.
இந்த பைக்கு. ஏன்னா இன்றைக்கி காலையில் எடுத்துகிட்டு மிசூரி போகலான்னு போனால் பாதி வழியில் மறுபடியும் சவுண்டு வந்துச்சு. கேட்டால் அந்த மீட்ரு வந்து உடஞ்சிருந்துச்சு முதல்ல. ஆனால் அது ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சுட்டாங்க. சர்வீஸ் சென்டருக்கு அவன் ஸ்டோன் ஹெட் பைக்ஸ் கால் பண்ணால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களோடதெல்லாம் வந்து குவாலிட்டியான ப்ராடக்ட்னுக்குறாங்க. இப்போ குவாலிட்டியான ப்ராடக்ட் அந்த மீட்டரில் எடுத்து நாங்கள் பார்த்தோம். மீட்ரு பார்த்தீங்கன்னா 3 இடத்துல வந்து டேப் அடிச்சிருக்காங்க. முதலே போனது தான். ஒருத்தன் 15 நாள் ரைடு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட்டை நம்ம கொடுக்கணும். ஏன்னா நாங்கள் க்ளோஸ் டு பேயிங் 40,000 ஃபார் இந்த பைக் ரெண்ட்டுக்கு மட்டுமே 15 டேஸ்க்குண்ணா. இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்கணும்னா, எல்லாமே ப்ராடக்ட் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துருக்கணும், எல்லாமே இது பண்ணியிருக்கணும். எதுவுமே பண்ணல. ராயல் என்ஃபீல்டு ஷோரூமில் கொடுத்தா இதெல்லாம் போன ப்ராடக்ட் மாட்டி விட்ருக்காங்கங்கிறாங்க. சரி, இதுக்கப்புறம் நம்ம நிறுத்தி ரிஷிகேஷ் எல்லாம் பிளான் பண்ணி அங்கேயும் போய் இந்த மாதிரி ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா டெஃபினட்டாக நம்மளால் வேஸ்ட் ஆஃப் மணி டெய்லியும். எது நாங்கள் முதல்ல இன்றைக்கி வரைக்கும் தான் புக் பண்ணியிருந்தோம். 10 டேஸ் தான், ஃபர்ஸ்ட் 11 டேஸ் தான் புக் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் வேணும்னு வச்சுருந்தோம். அதனால நாங்கள் தப்பிச்சோம். இப்போ 3 நாள் நான் வண்டிக்கூடையே சுற்றிட்டு வந்துருக்கோம். மீன்ஸ் தேராதூன்லேருந்து உத்ராசி கீழேருந்து அந்த நேற்று ஸ்டே பண்ணியிருந்தோம்ல, அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதுலேருந்து இங்கே வர வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பைக்குக்கு வேண்டியதான் நாங்கள் தேராதூனே வந்தோம். நேற்று நைட்டு போய் அலைஞ்சோம், எல்லாம் பண்ணினதுக்கப்புறம் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் நீங்கள் தான் பண்ணி ஆகணும், ஏன்னா பைக் நீங்கள் ரெண்ட் எடுத்துருக்கீங்க. ஆனால் ரெண்ட் எடுக்கும்போது இவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் சர்வீஸ் ஆன் ரோட் சர்வீஸ் எல்லா பக்கம் இருக்குது சார், நீங்கள் எதுவுமே பிரச்சனை, எங்கே ரிப்பேர் ஆனாலும் நீங்கள் வண்டி விட்டுடலாம், அவங்க நாங்கள் வந்து பார்த்துக்கோம். நாங்கள் சீரியஸாக இவனை I'll do a separate review இந்த இதுக்கு ரெண்டட் பைக் எப்படி எடுக்கிறது, என்ன பண்ணணும்னு. ஆனால் இந்த தடவை ரொம்ப பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டேன் எங்கிட்ட எடுத்து. ஏன்னா எல்லாமே சிஸ்டமைஸ்டுவீங்க. ஒரு ரீஃபண்ட் கேட்டால் இல்லை எங்கள் பாலிசி அப்படி இருக்காதுங்குவாங்க. கொரோனானால நான் அதை மாற்ற சொன்னால் அது மேல் பாலிசி இல்லைங்கிறாங்க. என்ன சொல்கிறது, ஃப்ரஸ்ட்ரேஷனோட பீக்குக்கு போயிட்டோம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம ட்ரிப்பில் போய் என்ஜாயெலாம் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் சரி நம்ம கிளம்பிடலாம் ஊருக்கு, வீட்டுக்கு யாருக்கும் தெரியாது, அட்லீஸ்ட் நாம் சந்தோஷம் இல்லைனாலும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்ட்டு தான் இப்போ கிளம்பிட்டோம். 236 கிலோமீட்டர்ஸ் இங்கேருந்து டெல்லி. அவங்களுக்கு வந்து 7 o'clock பைக் கொடுக்கணும். அப்புறம் எவ்ரி 1 hour வந்து 200 rupees சார்ஜ் பண்ணுவாங்களாமா. ஸோ 5 நாளாக 3 நாளாக நாயாட்டாக அலைஞ்சிட்ருக்குறோம் இந்த பைக்குக்கு பின்னால். அதெல்லாம் அவங்களுக்கு தெரில. சரியான வெயில் அன்றைக்கி. வா, இந்நேரம் கேதார்நாத் ட்ரெக் பண்ணிட்டு இருந்துருக்கோம் நாங்கள். இந்த பைக்குனால இன்றைக்கி ரோட்டில் வெயிலில் ஓடிட்டுருக்குறோம். ஸோ டிசப்பாயிண்டிங். நான் நெகட்டிவாகவே இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டி தான் நான் இன்றைக்கி காலையில் கூட சரி பைக் இப்படி ஆனது அதை பற்றி அதிகமாக பேசலை. சரி லெட்ஸ் கோ, போய் இருக்கிற டைமை நம்ம என்ஜாய் பண்ணலான்னு. எனக்கு இது 1.5 வருஷம் 2 வருஷமாக பிளான் பண்ண ட்ரிப்பு. போன கோவிட் சிச்சுவேஷன் ஆனதுக்கு அப்போ பிளான் பண்ணது. போன ஏப்ரல், இந்த ஏப்ரல் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கோம். பண்ணி என்ன பிரயோஜனம்? நான் சந்தோஷமான விஷயம் என்னென்னா ஸ்பித்தி கவர் பண்ணோம், அது வரைக்கும் சந்தோஷம். உத்தரகாண்ட் அகைன் கண்டிப்பாக வருவோம், ஆனால் எப்போன்னு தெரில. இந்த இடத்துல ஏன் ஸ்டாப் பண்ணுறாங்கன்னா, உத்தரகாண்ட்குள்ளே வர்றவங்க எல்லாத்துக்குமே வந்து கோவிட் டெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க. மீன்ஸ் அட்லீஸ்ட் they will check the temperature, இந்த பேசிக் இருக்குல்ல அதெல்லாமே செக் பண்ணுவாங்க. சீரியஸாக மனசே இல்லை இந்த ட்ரிப் இப்படி முடிக்கிறதுக்கு. இன்னும் கொஞ்சம் மெமரிஸோடு, நல்லா ஹாப்பியான மெமரிஸோடு முடிக்கும்னு நினச்சேன். பட் இட்ஸ் எ லேர்னிங். இப்படியெல்லாம் இருந்தால் இதுவும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே. அடுத்த இந்த மாதிரி தப்பை பண்ண மாட்டோம். இவங்ககிட்ட ரெண்ட் எடுக்கிறது, வில் கம் ஆன் அவர் ஓன் வெஹிக்கிள், அதுதான் பெஸ்ட்டு. 220 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. 4.5 hours ரைட்.
ஏதோ டனலுக்குள்ளே போகிறோம், பார்ப்போம். சின்ன டனல் தான், உள்ளே போனோடனே வெளிச்சம் தெரியுது. அதான் சைடு நினச்சோம், அதுக்குள்ளே என் பைக் பஞ்சர் நினைக்கிறேன். காற்று சுத்தமாக இறங்கிடுச்சு. தூக்கலாம் முடியாது, சென்டர் ஸ்டாண்ட் போட்டு முட்டு. தலை அங்கே ஏர் ஃபில் பண்ணுறக்கே சரியான போராட்டம். இதெல்லாம் லாரிக்கு ஏர் அடிக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இது ஸ்போக்ஸ்குள்ள விட்டு அடிக்க முடியல. எப்படியோ அடித்து டெல்லி போய் சேர்ந்தா போதுங்கிற மாதிரி ஆகிப்போச்சுப்பா. பஞ்சர் இப்போ காற்று அடிச்சுட்டு வந்தால் மறுபடியும் பஞ்சர் ஆகி காற்று இறங்கிடுச்சு. அதனால் இங்கே ஒரு இடத்துல பஞ்சர் போட்டுடலாம் அப்படின்னு நிறுத்தியிருக்கோம். சோதனை மேல் சோதனை, அப்பா முடியலடா சாமிங்கிற மாதிரி இருக்குது. ஒவ்வொரு விஷயம் நாங்கள் கிளம்பி லாஸ்ட் 3 days அப்போ என்னைக்கு உத்தரகாண்டுக்குள்ளே காலை வச்சோமோ வேறு லெவலில் இருக்குது. ஆனால் மறுபடியும் கால் வைப்போம், விடமாட்டோம். பஞ்சர் போட்டோம்ல, போட்டு முடிச்சாச்சு. ஆக்சுவலாக ஒரு சின்ன பஞ்சர் இருந்துச்சு வண்டியில். அந்த டியூப்பு மடிஞ்சு அப்படியே பஞ்சர் ஆகிருக்கு. ஆக்சுவலாக என்னென்னா, அந்த பஞ்சர் போட்டவர் வந்து தமிழ்நாடெல்லாம் வந்திருக்காராமா. தமிழ்நாட்டை பற்றி பெருமையாக பேசிட்டு இருந்தார். அப்புறம் அவர் 50 ரூபா கேட்டார், நாங்கள் 100 ரூபா கொடுத்துட்டு வந்தோம். ஏன்னா நாங்கள் அவர் இல்லைன்னா நேரம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்போம் இந்த ரோட்டில். அவர் உடனே வாங்க கொண்டு வந்து நிறுத்துங்க, நான் பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு ஒரு ஏர் தான் அடிப்பார்னு நினைக்கிறேன். பஞ்சர் போடு வரான்னு தெரியல, ஆனால் பட் போட்டார். டக்குன்னு ஒரு 15 minutes தான், டயரை கழட்டி டக்குன்னு போட்டு வந்துட்டார். another 120 kilometers to Delhi. டைம் ஒரு 3:30 ஆச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் க்ளோஸ் ஆகிடுச்சு. டெல்லிக்கு பக்கத்தில் வந்தாச்சு. ஒன்றா 49 kilometers, 1 hour 2 minutes. ஃபைனலி டெல்லி அரைவ்ட். டெல்லி வந்துட்டோம். பண்ணி ரூமு ஆன் த வேலையே புக் பண்ணிட்டோம். அதனால் இப்போ ரைட்டாக கொண்டு போய் லக்கேஜ் எல்லாம் ரூமில் வச்சுட்டு இந்த பைக்கை கொண்டு போய் தலையை சுற்றி தூக்கி போட்டுட்டு வந்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். சரி, நாளைக்கு ஒரு நாள் சும்மா டெல்லியில் மட்டும் சும்மா லோக்கலாக சுற்றலாம், எங்கேயாச்சும் போகலாம், ஷாப்பிங்லாம் பண்ணுறப்ப தான் பண்ணலாம். மச்சான் நிறைய ஷாப்பிங் பண்ணோன்ட்ருக்காரு, அதனால் அவருக்கு கம்பெனி கொடுப்பேன். டெல்லினாலே டிராஃபிக். இது எல்லாமே எலக்ட்ரிக் ஆட்டோஸ் இங்கே இருக்கிறது. இதோட இந்த வின்டர் ரைட் சீசன் முடியுது. நாங்கள் உன்னை ரூம் போயிட்டு லேட் ஆகிரும்னு நினைக்கிற பைக் கொண்டு போய் ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு. ஸோ இதோட நான் இந்த vlog க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த சேனலுக்கு. அண்ட் சீக்கிரமாகவே நம்ம இன்னொரு ரயிலில் மறுபடியும் மீட் பண்ணலாம், ஒட்டுக்கா ட்ராவல் பண்ணலாம். அது வரைக்கும் ஸ்டே சேஃப் அண்ட் ஸ்டே ஹெல்தி.